கடல் மற்றும் மீன் வளர்த்தினை பற்றி அறிந்து கொள்ள புதுவை மீனவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் கண்ணா போட்டில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அதை தான் நம்ம காட்ட போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும், இவ்வளோ பெரிய கண்ணா போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, அது எடுத்துகிட்டு போய் என்ன தான் பண்ணுவாங்க, அது உள்ளார என்னென்ன தான் இருக்கும், அதெல்லாம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். அது என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் இப்போ இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். மறக்காமல் வீடியோ முழுசாக பாருங்கள். நாங்கள் பார்த்தோன்னே ஒரு மாதிரி இருக்கா, ஃபுல்லாக ப்ளர்ரா, இது வந்து பனிமூட்டை மாரி இருக்குது பாருங்கள். ஆனால் வெயிலே அடிக்காமல் மழை பெய்கிற மாரி இருந்தால் இப்படி தான் இருக்கும். நிறைய டைம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த போயக்கட்டை மாரி தெரியுது பாருங்கள், அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் முள்ளும் அந்த மாரி சொல்லுவோம். அதாவது கீழே பார்த்திங்கன்னா நிறைய கருப்பு, அதான் பனைமரம் நிறையா அதுமாரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல வலையை எது விட்டாலும் டேஞ்சரஸ், வலையை போயிடும். அது சேஃப்டி பண்ணுறதுக்காக தான். இப்போ இதுதான் நாங்கள் போகிற போட்டு, எவ்வளோ வேகமாக போயிட்டு இது பாருங்கள். இது போகிற போட்டு பார்த்திங்கன்னா தண்ணி கீழ்ச்சிட்டு போவோம். அப்படியே சில போட்டு பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே போவோம். ஆனால் இதை மாதிரி கண்ணா போட்டுலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணியை கீழ்ச்சிட்டு போவோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா ஸ்பீடு ரொம்பவே அதிகமாக போகும். சரி, வெயிட் பண்ணது போதும், இப்போ உள்ளே போய் என்ன இருக்குதுன்னு பார்ப்போமா. அங்கே இதுதான் ஃபுல்லாக போட்டு, நல்லா பார்த்துக்குங்க. போட்டு உள்ளார இப்படி தான் இருக்கும். இது உள்ளார இருக்க ஒரு பொருளாக நான் உங்களுக்கு அதோட ஒர்க்கிங் சொல்கிறேன், ஒர்க்கிங் அண்ட் யூசஸ். இது இது எதுக்கு யூஸ் ஆகுது பார்த்திங்கன்னா, ஆங்கர் நாங்கள் தண்ணியில் போட்டிருப்போம். இப்போ நாங்கள் போயிட்டு வரும்போது எப்படி ஆங்கர் பிடிப்போம்னா இதை வச்சு தான் பிடிப்போம். ஏன்னா நாங்கள் போட்டு ரொம்ப உயரமாக இருக்குல்ல, தண்ணியில் குச்சி எடுத்துகிட்டு மேலே தர முடியாது. இதில் கயிறு கட்டி இதை தூக்கி அது மேலே போட்டு அதை கையால் பிடிச்சி இழுத்துனா அந்த ஆங்கர் நம்ம போட்டு மேலே வந்துடும்ல, அதுக்காக தான் இந்த இது. அதை எடுத்து ஆங்கர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அழகாக வீட்டுக்கு போயிடலாம். இது ரோலர், இது ஒரு ராட்னம்னே நாங்கள் சொல்லுவோம். இதில் தான் பார்த்திங்கன்னா மொத்த கயிறுமே இது எப்படியும் ஒரு 700 பக்கம் கயிறு கிட்டே இருக்கும், 700-800 பக்கம் கயிறு கிட்டே இருக்கும். அவ்வளோ மொத்தமான கயிறு எல்லாமே. இதை ஒரு ஆளால் தூக்கணும்னு நினச்சா ஆள் அப்படியே படுத்துக்க வேண்டியதான், ஒன்றுமே முடியாது இதில். இப்போ இந்த கயிறோட ஒர்க்கிங் என்னென்னா, வலை விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு வலைக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கரெக்டாக கயிறு போகணும், அப்படியே நீட்டாக வரணும் கயிறு. இது சுற்றிகிட்டே இருக்கும் வலை போகும்போது, அதனால் ஒன்றும் தெரியாது. நாங்கள் போட்டு கிளப்புறதுக்கு முன்னாடி, அதாவது போட்டு தண்ணி மேலே போகிறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா, நாங்கள் சாமி கும்பிட்டு தான் போட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை முன்னாடியே காட்ட மாந்துட்டேன், சாரி. சாமி கும்பிட்டு தான் போவோம். இப்போ நாங்கள் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டு இருக்கோம். இது பேட்டரியோட வோல்டேஜ், இது மானிட்டர் எல்லாமே காட்டுறது. இது பேர் மானிட்டர். இது இன்ஜினோட ஆக்சசரிஸ் எல்லாத்தையும் காட்டுறது. அது பேட்ரி. இது ஸ்டார்ட், பச்சை பண்ண ஸ்டார்ட். அந்த ஸ்டார்ட்டு ஹோல்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிடும், ஸ்டாப் ஹோல்ட் பண்ணால் ஸ்டாப் ஆகிடும். இதில் இருக்கிறது எல்லாத்தையும் ஆன் பண்ணனா அந்த மேலே பார்த்திங்கன்னா ரெட் லைட் எரியும், அதாவது கரெக்டாக ஒர்க் ஆகுதா பார்க்குறதுக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்ஜினோட டெம்பரேச்சர் எப்படி இருக்குது, ப்ரெஷர் எப்படி இருக்குது, அது உள்ளே இருக்க கூலண்ட்டு எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு கரெக்டாக. அதேமாரி ஸ்பீடு எப்படின்னு பார்க்குறது. இதில் ஸ்பீடு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக தெரியும். இந்த ஸ்பீடு எப்படி கால்குலேட் ஆகுதுன்னா, நாட்டிகளை பொறுத்து ஸ்பீடு கால்குலேட் ஆகுது. கடலில் பார்த்திங்கன்னா எப்பயுமே நாட்டிகள் தான் பார்ப்பாங்க, கரையில் இருக்கிற மாதிரி நார்மல் ஸ்பீட் கிடையாது. அந்த நாட்டிகளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடாக இது மானிட்டர் பவர் ஆன் பண்ணுறது. இதுதான் இன்ஜினுக்கு மொத்த தேவையானது. இதுதான் பார்த்திங்கன்னா கியர் பாக்ஸ். இதுதான் முக்கிய அடித்தளமே. இது ஆக்சிலேட்டர். பக்கத்தில் இருக்கிறது கியர் போடுறது. ஃப்ரண்ட்டில் வச்சா ஃபார்வேர்டு, நடுவில் வச்சா நியூட்ரலு, பேக்கில் வச்சா ரிவர்ஸ். இது மூணு தான். இது சிம்பிள் தான், கிளச்சு எதுவுமே தேவையில்லை. நமக்கு எது தேவையோ அழகாக போட்டு போயிடலாம். இது ஸ்டேரிங். இதை வச்சு தான் மோஸ்ட்லி எல்லாமே ஆப்ரேட் பண்ணுவாங்க. சிம்பிளாக அப்படியே ஜாலியாக நம்ம ரைடு போயிட்டு வர மாதிரி போயிட்டு வரலாம், அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். இது எல்லாமே ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம ஃப்ரண்டில் போனால் ஃப்ரண்டில் போட்டு அழகாக நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தா அழகாக போகுது, எதுக்குமே பயப்பட தேவையில்லை. இதுதான் பார்த்திங்கன்னா சைலன்சர். அந்த இன்ஜின் பார்த்திங்கன்னா 280 ஹார்ஸ் இன்ஜின். இது ரொம்பவே வேகமாக போகக்கூடிய இன்ஜின். அந்த இன்ஜினுக்கு ஏற்ற மாதிரி தான் சைலன்சர் இருக்கும், ரொம்ப பெருசாகவே இருக்கும். நம்ம குளிர் காலத்தில் மழை பெய்கிற மாதிரி இது பக்கத்தில் போயினா போகிற வேகத்துக்கு அப்படி நல்லா குளிர் காயலாம். அப்படி இது உள்ளே இருக்கிறது பார்த்திங்கன்னா இன்ஜின். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்ஜின் ரூம்.
பாருங்கள் ஃப்ரண்ட்லேயே இருக்கும். இது ஏன் திறந்து வச்சுக்கிறேன்னா காற்று உள்ளே போனால் தான் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், இல்லைனா மொத்த காற்றும் அடிச்சிக்கின்னு ரொம்ப ஹீட் ஆகிடும் சீக்கிரமாக. அப்புறம் இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அதை வேலை வச்சிடும். இது வந்து சுவிட்ச் போட்டுக்கு தேவையான எல்லா சுவிட்சும் இந்த இடத்துல தான் இருக்குது. இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். எல்லா லைட்டும் நைட் நேரத்தில் யூஸ் ஆகும். இதுதான் ட்ரம். அந்த கயிறு நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்துமே, அந்த கயிறை வந்து இதை வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா அவ்வளோ கயிறு மொத்தமாக விட்டுட்டு டக்குன்னு எடுக்கிறது ரொம்ப அசத்தலான விஷயம் இது. ஏன்னா ரொம்ப கஷ்டமானது. இதில் வந்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பண்ண வச்சு இழுத்துட்டே இருக்க வேண்டியதான் ரொம்ப நேரமாக. எந்த ஒரு கஷ்டம் இந்த இதில் வந்து அந்த இதில் கஷ்டம் தெரியாது. நான் பண்ண வச்சு அப்படியே இழுத்துட்டே இருக்க வேண்டியதான். இதை வச்சு தான் இழுப்போம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு ரேட்டாக இருக்கும் இதுவே. பண்ண 2 பக்கத்துலையும் கயிறு போட்டு நம்ம பண்ண சுற்றிட்டே இருக்க வேண்டியதான். அழகாக சீக்கிரமாக எடுத்துக்க வேண்டியது. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இதுதான் ரிங், அதாவது வெயிட்டான பொருள். இந்த வலைகள் நம்ம தண்ணியில் போடும்போது கீழே இது முழுகணும். இது முழுகினா தான் மீனுக்கு அடியில் இருக்க மீன்கள்லாம் சீக்கிரமாக வந்து வலைக்குள்ளே மாட்டும். டக்குன்னு வலை வந்து உள்ளார முழுகிறதுக்கு இந்த ரிங்கு தான் காரணம். இந்த ரிங்கும் அதேமாரி மணின்னு ஒன்று இருக்கும், அதாவது ஈயம் நாங்கள் சொல்லுவோம். ஈயத்தை தான் நாங்கள் தனித்தோம். இந்த ஈயம் தான். இந்த ஈயம் அதுக்கேற்ற மாதிரி வெயிட்டாக இருக்கும். டக்குன்னு கீழே போகணும். மேலே இருந்துச்சுன்னா மீன் வந்து கீழே நுழைஞ்சு போயிடும். அதனால் இந்த இது யூஸ் பண்ணுறோம். ஒரு மணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு 200 கிராம் 300 கிராம் இருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுற வலை. இந்த வலை வந்து நாங்கள் அறந்த வலைன்னு சொல்லுவோம். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2. மோஸ்ட்லி எல்லாமே வந்து 1.5 தான் வச்சுருப்பாங்க. நாங்கள் 2 வச்சுருக்கோம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பிய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது கொஞ்சம் பழைய வலை தான். இதுதான் அந்த வலையில் இருக்க கட்டைகள். இது மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா வலை மிதக்கும். இப்படியே பக்கத்துலேயே இருக்கும். இது இந்த தான் மொத்தமாக வலை மிதக்கும், இல்லைன்னா வலை போடுறதே வேஸ்ட்டு தான், மொத்தமாக கீழே இறங்கிடும். இது வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மடி வலை. இப்போ நாங்கள் பார்த்தோமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த வலை எல்லாமே வந்து அந்த வலையில் வந்து எந்த மீனும் நிற்காது. அது பண்ணு சரிஞ்சிக்கிட்டே ஓடிடும். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மீன்களும் மொத்தமாக, ஏன்னா அந்த வலையில் வந்து அதிகமான மீன் வச்சுன்னா வலை வந்து அறந்துக்கும் சீக்கிரமாக. என்ன வேணால் நடக்கலாம். டக்குன்னு நாங்கள் பிடிச்ச மீன் மொத்தமாக தண்ணியில் விழுந்துடும். அந்த இடத்துல வச்சுன்னா எவ்வளோ வெயிட் வேணாலும் தாங்கும் அந்த இடத்துல. அதனால தான் வந்து இவ்வளோ திக்னஸாக இருக்குது இந்த நூல். இப்போ இதில் ஏதாவது பூரை இருந்தால் பற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்குல்ல, அதனால் பற்றுறது கஷ்டம். அந்த இதுலேயும் பார்த்தாங்க சும்மா இருக்கும்போது, இப்போ தான் மீன் வர டைமில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா இருக்க முடியாது யாராலையும். சும்மா உட்காந்துக்கணும், படுத்துக்கணும், எதாவது பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி வளர்ப்புற செஞ்சுன்னுக்காரு. மேலே பார்த்துருப்பீங்க எல்லாமே படுத்துகிட்டே இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா போட்டோட அட்டின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த பாருங்கள் எல்லாம் படுத்துட்ருக்காங்களா, இதுதான் போட்டோட அட்டி. இப்போ அர்ஜென்ட்டாக யாருக்கா எதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. திடீர்னு டாய்லெட் போனோம் அதுமாரின்னு. இதுதான் வந்து எக்ஸிட் பாயிண்ட். இந்த இடத்துல ஒரு ஆள் போயிட்டு அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். ஒரு இடம் அந்த இடம் தான். அப்படியே போய்ட்டு இந்த செக் இருக்கும், எல்லாம் அவங்களுக்கு தேவையான இதை அவங்க பண்ணிப்பாங்க. இவ்வளோதான் இந்த போர்டில் முழுசாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பார்க்க புதுவை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.